ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பஜ்ஜீஸ் எப்படி குளிக்க பழக்கிறது அப்படின்ட்டு. நீங்கள் வந்துட்டு தண்ணி வந்துட்டு உள்ளே எடுத்து வச்சோன்னே எல்லா பஜ்ஜீஸும் வந்துட்டு குளிச்சிடாது. ஃபஸ்ட்டு வந்துட்டு அது வந்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கும். குடிச்சு பார்த்துட்டு அப்புறம் மெதுவாக காலை உள்ளே வைக்கும். அதுக்கப்புறம் தான் அது அப்படியே குளிக்கிறதுக்கு அப்படியே ஒவ்வொன்றா குளிக்கும். எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு குளிச்சிடாது. ஏதாவது ஒன்று குளிக்க ஆரம்பிச்சுன்னா மொத்தமாக எல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே வந்து குளிக்க ஆரம்பிக்கும். இதில் என்னடா குளிக்கிறதுக்கு என்னடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஜ்ஜீஸ் வந்துட்டு சுத்தமாக இருந்தால் தான் அதுக்கு வந்துட்டு எந்த ஒரு டிசீஸும் வராது. பஜ்ஜீஸோட ஹெல்த் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே உள்ள அழுக்கெல்லாம் வந்துட்டு அதே க்ளீன் பண்ணிக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால வந்துட்டு பஜ்ஜீஸ் சுத்தமாகவும் இருக்கும். அதுக்கிட்டேருந்து நமக்கு கிடைக்கிற சிக்ஸும் நல்லா வந்துட்டு ஒரு ஹெல்த்தியான சிக்ஸாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எப்பயுமே வந்துட்டு தண்ணி வைக்கணும். வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் ஒன்று வைக்கணும். இந்த மாதிரி உங்கள் பஜ்ஜீஸ் வந்துட்டு குளிக்கலையா, இந்த பார்பர் ஷாப்லலாம் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ஸ்ப்ரேயரை வாங்கி நீங்களே வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க அப்பப்போ. நம்மளோட பஜ்ஜீஸ் பாருங்கள் எப்படி குளிக்குதுன்ட்டு. என்னடா ரோஸ் கலரில் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம கேரட் வச்சுருந்தோம். அந்த தண்ணியிலே நம்ம பாட்டியை வந்துட்டு தண்ணியை ஊற்றி வச்சுட்டாங்க குளிக்கிறதுக்கு. நீங்கள் வந்துட்டு தண்ணி வச்ச உடனே இந்த மாதிரி குளித்ததுக்கப்புறம் அதை வந்துட்டு கீழே ஊற்றிடுங்க. ஏன்னா அதோட வேஸ்ட்டு வந்துட்டு அதில் இருக்கும், அதோட அழுக்கில் அதே இருக்கும். அது திரும்பியும் அதே குடிச்சிச்சின்னா அதுக்கு வந்து நோய் வரும். நோய் வந்துச்சுன்னா டிசீஸ் வரும். அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது. நீங்கள் வந்துட்டு தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறீங்கல்ல, அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது அதோட கண்ணில் படாமல் பார்த்துக்குங்க. கண்ணில் படாமல் உடம்புக்குலாம் வந்துட்டு அடிக்கலாம். அது வரைக்கும் நல்லது. கண்ணில் பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம பஜ்ஜீஸ் பாருங்கள் எப்படி ரெக்கையெல்லாம் இப்படி பண்ணிட்டு குளிச்சுட்டு குளிக்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எப்படி குளித்து நம்மளை சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த மாதிரி பஜ்ஜீஸும் வந்துட்டு வயிற்றில் இருக்கும்போது அது சுத்தம் பண்ணிக்கும். இந்த மாதிரி டைமில் நம்ம தான் சுத்தம் பண்ணி கொடுக்கணும். பஜ்ஜீஸ் அண்ட் பேர்ட்ஸை பற்றி வந்துட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு இந்த மே லீவுக்கு வந்துட்டு யாராச்சும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வெளியே போகிற மாதிரி பிளான் போட்டிருந்தீங்கன்னா ஐகார்டில் லிங்க் தரேன். பார்த்து அங்கே போங்க, நல்லாயிருக்கும்.